ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெர்ஃப் ராயவல் எட்ஜ் சீரீஸ் இந்த கன்னோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3 feet லாங். இதில் என்ன ஏஜ் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா 14+ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். இதுதான் இந்த செட்டு. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னோட ஹேண்டில், அப்புறமா கன், அப்புறமா பால், அதுக்குள்ளே வந்து ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. இது வந்து டார்கெட். இதில் வந்துட்டு பால் இருக்குது, ப்ளஸ் அந்த டார்கெட்டை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்டில் வந்து ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த கன்னில் ஒரே டைமில் 10 பால்ஸ் வரைக்குமே இன்சர்ட் பண்ணி ஷூட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த கன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணலாம். நெர்ஃப் சீரீஸ் கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கன்னை மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you in the next video.